ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பானு கிச்சன். தீபாவளி ஸ்பெஷல் தேன்குழல் முறுக்கு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கோம். நம்ம ரெசிபி இது தான் இன்றைக்கி. சூப்பராக முறுமுறுன்னு நல்ல கிறிஸ்பியான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த தீபாவளிக்கு இந்த ரெசிபி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக வரும். நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது, அதை நான் போக போக வீடியோவில் சொல்கிறேன். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப குயிக்காக ஈஸியாக அரை மணி நேரம் தான் ஆச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை பார்த்துட்டு செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பானு கிச்சன். இன்றைக்கி திருமண நாள் கொண்டாடுறவங்க, பிறந்த நாள் கொண்டாடுறவங்க அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த அரிசி முறுக்கு செய்கிறோம் இல்லையா, தேன்குழல் முறுக்கு, அதுக்கு நான் மாவு பச்சரிசி கடையில் வாங்கியிருக்கேன். அதை வாங்கி இந்த கப்புக்கு 2 கப்பு எடுத்திருக்கேன் அளவு. இப்போ 4 கப்புனா 1 கப்பு உளுந்து அளவு எடுத்துக்கணும். நான் இந்த கப்புக்கு 2 கப்பு எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரமாக அப்படியே ஊற வச்சுருங்க. நல்லா கழுவிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணியை ஊற்றி ஊற வச்சுட்டேன். இது ஊறட்டும். இப்போ நம்ம இதுக்கு உளுந்து எடுத்துக்கணும். இதுக்கு நான் கேஜி உளுந்து எடுத்திருக்கேன். பாருங்கள், உருட்டு உளுந்து தான் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம 2 கப்பு எடுத்தோம் இல்லையா, அதுக்கு அரை கப்பு அளவு நம்ம உளுந்து எடுத்து வறுத்துக்கணும். அதே கப்பில் அரை கப்பு நான் உளுந்து எடுத்திருக்கேன். இதை நம்ம வறுத்துக்கணும். லைட்டாக வறுத்துக்கணும், ரொம்பலாம் வறுக்க தேவையில்லை. லைட்டாக சூடு வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். நம்ம கைட்டு எடுத்து பார்த்தோம்னா நமக்கு சுடணும். பருப்பு சூடு ஏறி இருக்கணும், அவ்வளோதான். சில பேர் இதில் பாசிப்பருப்பு சேர்த்து செய்வாங்க. நீங்கள் எப்படி செய்வீங்களோ அப்படி செஞ்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி செஞ்சு தான் பழக்கம். அதனால் நான் வெறும் உளுந்து மட்டும் தான் சேர்த்துக்கிறேன். இப்போ நிறைய வெரைட்டிஸ்லாம் வந்திருக்கு. உளுந்து ஊற வச்சு வேக வச்சு அதை ஆட்டிட்டு அதில் அரிசி மாவு கலந்து செய்கிறாங்க. நிறைய வந்திருக்கு. நான் இந்த மாதிரி பழைய காலத்தில் எப்படி செய்வாங்களோ அப்படி செய்கிறேன். இப்போ அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம இதை நல்லா தண்ணியை வடிய வச்சுட்டு ஒரு துணியில் போட்டு வெயிலில் நல்லா உணர்த்திட்டு வந்துடலாம். எங்களுக்கு நல்லா வெயில் அடிக்குது, நான் வெயிலே வச்சுக்க போகிறேன். ஒரு 2 மணி நேரம் நல்லா வெயிலே போட்டு நல்லா காய வச்சு எடுத்துக்கலாம். இப்போ காய வச்சு நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். கையில் எடுத்தால் அந்த மாதிரி ஒட்டாமல் விழணும், அவ்வளோதான். கரெக்டாக நமக்கு வந்துடுச்சு. நல்லாவே காஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ இதில் நம்ம வறுத்த உளுந்தை சேர்த்துக்கலாம் ஆற வச்சுட்டு. இப்போ நான் ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ அதை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம இப்போ மாவு மில்லில் தான் நான் திரிக்க போகிறேன். மாவு மில்லுலேருந்து திரித்து வந்ததுக்கப்புறமா நம்ம முறுக்கு செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நான் மில்லு கொடுத்து விட்டுட்டு நல்லா ஆற வச்சுட்டு அப்புறமா எடுத்துக்கிட்டு பாருங்கள், இந்த மாதிரி திரிச்சிட்டு வந்தாச்சு. இப்போ மில்லில் நைஸ் பவுடர் நல்லா திரித்து கொடுத்துருக்காங்க. அதை எதுவுமே தேவையில்லை, நம்ம ஜலிச்சுக்கவே தேவையில்லை. இப்போ மாவு வந்துடுச்சு. நான் மாவு எடுத்துக்கிறேன். இந்த கப்புக்கு ஒரு 3 கப் மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்த உப்பு சேர்த்துட்டு ஜீரகம் கொஞ்சமாக இந்த மாதிரி கசக்கி சேர்த்துக்கோங்க, நல்ல வாசமாக இருக்கும். சில பேர் ஓமம் சேர்த்துக்குவாங்க. எனக்கு ஓம ஸ்மெல் அவ்வளோவா பிடிக்காது, நான் ஜீரகம் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்களுக்கு ஓமம் பிடிச்சா நீங்கள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக எள்ளும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் நெய் சேர்க்கணும், சேர்த்துக்கலாம். இல்லைன்னா பட்டர், அதாவது வெண்ணெய் சேர்த்து செய்யலாம். இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி வெண்ணெய் சேர்த்து செய்கிறேன். வெண்ணெய் கொஞ்சமாக மெல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆயில்னாலும் இதே மாதிரி ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இப்படி ஒரு மாதிரி கையில் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பார்த்தா நமக்கு கொஞ்சம் பிடிக்க வரணும். பிடிச்சிட்டு உளுத்தி விட்டால் உளுந்துடணும், அவ்வளோதான். பாருங்கள், இந்த மாதிரி ஊற்றி விட்டுருங்க. மாவு பக்குவமாக இருக்குது. நம்ம இதில் இப்போ தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப லூஸாகவும் பிசையக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. நம்ம முறுக்கு மாவு கரெக்டான பதத்துக்கு இருக்கணும். நல்லா இடியாப்ப மாவு பதத்துக்கு நான் பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க, ஒரேடியாக ஊற்றி பிசைய வேண்டாம். இப்போ நம்ம இதை நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இந்த மாதிரி இருக்கணும். நமக்குன்னா இப்படி விரல் உள்ளே போகிற மாதிரி இந்த மாதிரி வருது, பார்த்திங்களா? எப்படி இருக்கணும். இது நம்ம சிலிண்டர் ஷேப்பில் பிடிச்சி வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி முறுக்கு புளிகிற அச்சு இருக்கு இல்லையா, இதை நல்லா ஆயில் அப்ளை பண்ணிட்டேன். இது எல்லாமே மூடிக்கு எல்லா பக்கமும் நல்லா ஆயிலை தடவி வச்சுக்கோங்க. அப்போ நமக்கு மாவு ஒட்டாமல் அடுத்தடுத்து சேர்க்குறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சாச்சு. அடுப்பில் நான் கடாயை வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி வச்சுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி பிளேட்டில் பிழிஞ்சி எடுத்து போட்டுக்கோங்க. இல்லை உங்களுக்கு டைரெக்டாக நீங்கள் எண்ணெய் சட்டியிலே பிழியறதா இருந்தால் பிழிஞ்சுக்கோங்க. இல்லை நம்ம வீட்டில் இந்த ஜன்னி கரண்டிலாம் இருக்குது இல்லையா,
அந்த மாதிரி ஓட்டை போட்டு அந்த கரண்டியில் எண்ணெய் தடவிட்டு அதில் புழிஞ்சிட்டு அப்படியே போடுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக அதுவும் நான் செய்கிறேன் எப்படின்ட்டு பாருங்கள். இப்போ நான் தட்டில் பிழிஞ்சு காட்டுறேன். லாக் பண்ணிவிட்டு பிளேட்டில் பிழிஞ்சிக்கலாம். ஷேப் வந்து நமக்கு எப்படி வருது அப்படி தான், கரெக்டான பிழியணும் அப்படிங்கிற அவசியம்லாம் இல்லை. சில பேர் ரொம்ப அழகாக பிழிவாங்க அப்படியே அச்சு மாதிரி. எனக்கு அந்த மாதிரிலாம் வராது. எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் பிழிஞ்சிக்கிட்டேன். உங்களுக்கு எப்படி நல்லா வருமோ நீங்கள் அதை மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி புழிஞ்சுக்கோங்க. புழிஞ்சிட்டு இப்படியும் சேர்த்துக்கலாம் நம்ம எண்ணெயிலேயே. இல்லை கையில் தட்டி அப்படியே போடனாலும் போட்டுக்கலாம். நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பிளேட்லேருந்து அப்படியே தட்டியாச்சு. இதை மாதிரி போட்டுக்கோங்க. இது நல்ல சேஃப்டி தான். இது இந்த மாதிரி இருக்கட்டும். அடுத்து நான் உங்களுக்கு ஜன்னிக்கரண்டில் எப்படி பிழியுங்க அதையும் சொல்கிறேன். இது வேகட்டும். அதுவும் இப்படி சொல்கிறேன். அதில் கொஞ்சம் ஆயில் தடவிட்டு இப்போ இது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு முறுக்கு பிழிஞ்சு போடுறதுக்கு. நம்ம கையிலலாம் எண்ணெய் தெறிக்காமல் நம்ம சேஃபாக பண்ணலாம். நமக்கு கையில் பிடிச்சிட்டு எண்ணெயில் போடுறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லதும் கூட. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இந்த மாதிரி போட்டுடலாம். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப குயிக்காக ஈஸியாக இந்த மாதிரி செஞ்சிடலாம். முறுக்கு வந்து நம்ம வந்து மாவு எல்லாம் சேர்த்து வைக்கிறது தான் பெரிய ப்ராசஸாக இருக்கும். ஆனால் முறுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டு சூப்பராக இதை வந்து நம்ம நல்லா பொரித்து எடுத்து ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு ஏர்டைட் டப்பாவில் போட்டு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 10-20 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்காக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். தீபாவளி பட்சணமாக வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். தீபாவளி ஸ்டார்ட் ஆக போகுது இல்லையா, அதுக்காக தான் இப்போ நம்ம ரெசிபி எல்லாமே இனிமேல் இந்த மாதிரி வரப்போகுது. முறுக்கெல்லாம் அழகாக சூப்பராக வந்துருச்சு. எல்லாத்தையும் இப்போ நம்ம எண்ணெயை வடிய வச்சு எடுத்துக்கலாம். சில பேர் ரொம்ப வெள்ளை வெள்ளைன்னு முறுக்கு சுடுவாங்க. இது எப்படினாலும் கொஞ்சம் செவந்து தான் வந்திருக்கு. அதை பற்றி ஒன்றும் பரவாயில்லை. நமக்கு வெள்ளையாக முறுக்கு வேணும்னா உளுந்து ஆட்டி செய்வோம்ல அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்கள் இப்போ காட்டுறேன். நல்லா நொறுங்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது. அருமையாக இருக்குது. கண்டிப்பாக இந்த ரெசிபி பார்த்துட்டு இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரி செஞ்சு உங்கள் வீட்டில் தீபாவளிக்கு செஞ்சு அசத்துங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஒரு சந்திக்க தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.